ஆர்டிஸ்ட் ரெடியா? ரெடி சார். சார் ஸ்கிரிப்ட் பேப்பர். ஸ்கிரிப்டா? உனக்கு ஒரு டைலாக் தான், மீதில அந்த பொண்ணு சொல்லிடுவாங்க. எனக்கு தெரியும், அதை மட்டும் சொன்னா போதும். இப்ப நடி, என்னத்தை நடிச்சு கிளிக்கிறேன்னு பாப்போம். ரோல் கேமரா ஆக்ஷன். ஹரி, இங்கதான் இருக்கீங்களா? உங்களை எங்க எல்லாம் தேடுறது? என் டைரியும் எடுத்து படிச்சிட்டீங்களா? யார் வந்திருக்கா பாருங்க. இவர் பேர் கார்த்திக். நானும் இவரும் ஸ்கூல்ல இருந்து ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு தெரியும். என்ன தெரியும்? எனக்கு தெரியும். ஹரி, நாங்க 2 பேரும் ஜஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் தான். எனக்கு தெரியும் டி. நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன்.